ஹலோ வெல்கம். நான் செய்ய போகிற சாப்பாடு ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு. ஸ்பெயின் ஒரு முக்கியமான சாப்பாடு பாயா. அது எங்கள் நாட்டு பிரியாணி மாதிரி இருக்கு. ஓகே, அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம காட்டுன்னு பாருங்க. இதுக்கு தேவையான ரைஸ் அரிசி, ஆங்கட நாட்டு அரிசி பாயா அரிசி வந்து கணவாய் வெட்டி வச்சிருக்கு. இப்படி மற்ற இந்த கூந்தலுக்கு இது வந்து கூத்துக்கணும் என்ன, இதெல்லாம் கழுவி வெட்டி சுத்தப்படுத்தி வச்சிருக்கு. இறால் கோதோடையும் போட்டிருக்கு, வெந்து கோதோடை கொண்டு இருக்கு. மற்றது கோழி இறைச்சி போன்லெஸ், எலும்பில்லாதது. மற்றது சிப்பி, வெங்காயம் உள்ளி வெட்டி வச்சிருக்கு. அதே மாதிரி கூட மிளகாய், பப்ரிக்கா, டொமாட்டம், தக்காளியும். இது வந்து நான் வந்து 1/2 கிலோ ரைஸ் எடுத்துருக்கேன். இதுக்கு வந்து கெமியூச மரக்கறி அவிக்க தண்ணி வந்து 1.5 லிட்டர் வரும். அதோட சில்லி பவுடர், பப்ரிக்கா போடுவேன். இன்னொரு பவுடர் வந்து இன்னொரு பெப்பர் பவுடர், இது வந்து கொஞ்சம் உரைப்பானது. மற்றது ஒலிவன் ஆயில், ஒலிவன் எண்ணெய், உப்பு, பெப்பர். ஓகே, hallo, herzlich willkommen in Ragu Kitchen. Wir machen heute leckere spanische Paella. Ich habe heute hier vorbereiten, diese Zutaten. 500 Gramm Paella Reis, Kalamari und Tinten, Gambas mit Schale, 4 Muscheln, Hähnchenbrust, Paprika, Tomaten, Gemüsebrühe und Knoblauch und Zwiebel geschnitten, Cayennepfeffer, Paprikapulver edelscharf, Olivenöl und Salzpfeffer. So, fangen an jetzt. நாங்கள் என்ன செய்யணும்னா எல்லா இந்த சீ ஃபுட் எல்லாத்தையும் எண்ணெயில் பொரித்து வதக்கி போட்டு ஒரு சைடில் வச்சுட்டு தேர்ந்தா இருக்கிறோம். ஒலிவன் ஆயில், ஒலிவன் எண்ணெய், இதுக்கு வந்து இப்போ இறாலை கொடுக்குறோம். இப்போ அந்த இறால் வந்து பொரிஞ்சிட்டு இதோட கறி எடுத்துட்டு அதில் இருக்கிற எண்ணெய்க்கில் கணவாய் போடுவோம். அதோட கூந்தல் கணவாய், கூந்தல் கணவாய், கொஞ்சம் கனவை கொஞ்சம் வதங்கிட்டு மிளகுத்தூள், உப்பு, ஸோ இதை இப்போ
எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். கோழி, பெப்பர், உப்பு, ஓகே. கோழி வகையும் வந்து அவிஞ்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதே எண்ணெய்க்குள்ள இன்னும் கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டுட்டு ஒலிவன் எண்ணெய் இதுக்குள்ள வெட்டி வச்ச வெங்காயம், வெள்ளைப்பூடு, உள்ளி, ich habe schon angebraten, Gambas, ein bisschen Kalamari, ohne Hähnchenbrust und fange an jetzt ein bisschen Knoblauch und geschnittene Schalotten anbraten. இப்போ வந்து குடை மிளகாய் பத்திரிக்காய் வந்து வெட்டி வச்சுட்டேன். இப்போ டொமாட்டோ தக்காளி பழம் வந்து பாதியாக வெட்டிட்டு உள்ள சதை இல்லாமல் நூலை பாட்டு விட்டீங்க. இதை பற்றி எடுத்துருவோம் மொழியில். இப்போ டொமாட்டனும் குடை மிளகாயம் இது பத்திரிக்காயும் பட்டியாச்சு. இதுக்குள்ள போடுவோம். அதில் எண்ணெய் ஒன்று வச்சுட்டு So, jetzt Zwiebel und Knoblauch angebraten und danach Paprika und Tomatenstreifen reingetan. Und jetzt rein Cayennepfeffer, Paprikapulver, edelscharf, முக்கியமாக சாமான் காட்ட மறந்துட்டேன். குங்குமப்பூ, இந்த பூவாக இல்லாமல் இந்த பவுடர் ஆக்கிட்டாங்க பிள்ளையார் சாமான். குங்குமப்பூ இதை வந்து இதுக்குள்ள போடுறோம் ஒரு டைம். அதோட paprika பவுடர், சில்லி பவுடர், இன்னொரு பெப்பர் பவுடர், இது வந்து உரைப்பானது வந்து. அதோட குங்குமப்பூ. இந்த அரிசி வந்து அந்த பாயெல்லா அரிசி வந்து கழுவி இருக்கு. கிட்டத்தட்ட பிரியாணி தான்.
ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோம்னா 500 கிராம் ரைஸுக்கு 1.5 லிட்டர் இந்த மரக்கறியெல்லாம் அவிஞ்ச தண்ணி. இப்போ தண்ணி நீங்கள் பாவிக்கலாம், ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இது இது வந்து இப்போ அரிசி போட்டு இந்த தண்ணியெல்லாம் விட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடம் 20 நிமிஷம் அவிய விட்டோம்னு சொன்னால் தெரியும் நிமிஷம். So, ich habe schon gerade Paella Reis reingetan und dann 1,5 Liter chemischer Brühe. Das sind 15 bis 20 Minuten kochen lassen. Bis gleich. இப்போ ரைஸ் வந்து கொஞ்சம் அவிஞ்சோன்னு வந்துடுது. இதுக்குள்ள இப்போ வெட்டி முதலே குடிக்க வச்சுருந்த கோழி இருக்க போடுவோம். அப்புறம் 60 வீதம் தான் பொறுமை இருந்தது. அதுக்கப்புறம் கணவாய், இறால் வந்து ஸ்பேட்டாக பேர் போகும். Ich habe schon Reis ungefähr 10 Minuten gekocht und danach gebratene Hähnchenbrust und Kalamari reingetan. So, jetzt இப்போ வந்து அவிஞ்சிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்குது. அதுக்கு நான் ஏற்கனவே பிராட்டம் பண்ணி வச்சுருந்த இறாலை போட்டு அவிய விடுவோம். இப்போ இந்த 5 நிமிஷத்தில் இந்த இறால் இன்னும் கொஞ்சம் உள்ளுக்கு இருக்குது அவிகிறதுக்கு. அதோடு நான் இந்த சிப்பி இருக்குது தானே, இது வந்து ஏற்கனவே வந்து அவிச்சது. இதை வந்து சத பக்கம் உள்ளுக்கு இருக்கிறதுக்கு சத பக்கம் இந்த பக்கம் வர முடியும். இது விருப்பம் இல்லாதாக்கள் இது இல்லாமல் சமைக்கலாம். இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா இது முடிஞ்சிடும். இப்போ வந்து முடிஞ்சது அவிஞ்சு கிட்டத்தட்ட அரை மணத்தியாலும் போகணும். இது அவிங்கிறது ஃபுல்லாக இதுன்னு வேலை செய்கிறது அரை மணத்தியாலும் போகணும். இதுக்கு மேலே வெட்டி வச்ச மல்லிக்குள்ள கொரியண்டா, அதுக்கப்புறம் சிட்ரோனு,
So, ich habe schon die halbe Reis gekocht und danach Gambas, Calamaris und Muschel alle reingetan und etwas Deko von Koriander und Zitronenscheibe von Deko. Schon fertig. ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. ஸ்பானியன் முக்கியமான சாப்பாடு பாயா. இன்றைக்கு வந்து டேஸ்டான ஸ்பெயின் முக்கியமான சாப்பாடு பாயலா. மீண்டும் வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். So, heute leckere spanische Paella gemacht. Bis zum nächsten Mal.